மஞ்சள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அந்த மஞ்சள் உட்கிரகிக்கப்படுறது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அடிப்படையாக தேவையான மிளகு, பால், இந்த ரெண்டு தான் இன்னைக்கு பல ஆய்வு கட்டுரைகள் வந்துருச்சு. மிளகுல பைப்பரிடின்னு ரெண்டு பொருட்கள் இருக்குது, ஃபைட்டோகெமிக்கல். அது ரெண்டு தான் பயோ என்ஹான்சர்னு பேர். அதை தான் அப்சார்ப் பண்ண வைக்கும். மஞ்சளை மட்டும் இல்லை, வேறு சில மருந்துகளையும் உள்ள அப்சார்ப் பண்ண வைக்கணும்னா மிளகு சேரணும். அதோட முக்கியமான என்னன்னா, மஞ்சள் நீங்கள் சும்மா வாயில் போட்டால் அது அப்சார்ப் ஆகாது, அப்படியே வெளியே போயிடும். அவர் சொன்ன மாதிரி அது அப்படியே ஒரு 0.01% தான் அப்சார்ப் ஆகும். அந்த மஞ்சளை உடலுக்குள்ளே அதனுடைய தேவைக்கு அப்சார்ப் பண்ணனா தேவையான ரெண்டு விஷயத்தில் முதல் இது மிளகு, ரெண்டாவது பால்.